ஹாய், இன்றைக்கி நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா இவரை பற்றி தான். இவர் தான் இன்றைக்கி ஸ்டோரியோட ஹீரோ. ஸோ இவரோட பேர் என்ன அப்படின்னா டார்சியஸ். இவரோட கேரக்டரிஸ்டிக்ஸை நம்ம ஒரு ஸ்டோரி மூலியமாக பார்ப்போம். டிக்கோ த ட்ரீ நிஞ்சா. டிக்கோ எங்கே வாழ்ந்துட்டு இருக்காரு அப்படின்னா பொஹோல் ஐலாண்ட், தட் இஸ் லொக்கேட்டட் இன் ஃபிலிப்பைன்ஸ். அவர் ஒரு நாக்டர்னல் அனிமல் ஹூ லவ்ஸ் நைட் அண்ட் ஸ்லீப்ஸ் டியூரிங் டே டைம். அண்ட் ஆல்சோ அவருக்கு பிக் ஷார்ப் ஐஸ் இருக்குது. அண்ட் ஆல்சோ அவர்கிட்ட ஒரு சூப்பர் பவர் இருக்குது. அது என்ன அப்படின்னா ஹீ குட் லீப் 40 times ஆஃப் ஹிஸ் பாடி லென்த். அதனால தான் அங்கே இருக்கவங்க எல்லாருமே இவரை ட்ரீ நிஞ்சா ஆர் நைட் நிஞ்சான்னு கூப்பிடுறாங்க. எல்லா நைட்டும் எல்லா அனிமல்ஸும் தூங்கினதுக்கப்புறம் அவர் ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு சைலண்ட்டாக லீப் பண்ணிகிட்டு இருப்பார். அப்புறம் அவரோட மெயின் ஃபுட் என்ன அப்படின்னா இஸ் ப்ராபப்ளி அ மீட் ஈட்டர். அவர் இன்செக்ட்ஸ், ஸ்மால் லிசார்ட்ஸ் இதையெல்லாம் சாப்பிட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனால் அந்த ஒரு நைட் ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஒரு அனிமல்ஸோ ஒரு இன்செக்ட்ஸோ எதுவுமே அவரால் கண்ணில் பார்க்க முடியல. அப்போ தான் அவருக்கு புரியுது இட் இஸ் சம்திங் ஃபிஷி அண்ட் ஸ்ட்ரேஞ்ச் அப்படின்னு. அப்போ சடனாக அவர் ஒரு ஸ்னேக்கை நோட்டீஸ் பண்ணுறாரு. அது எங்கே இருக்குது அப்படின்னா ஒரு பேர்டோட நெஸ்ட் கிட்ட இருக்குது. அவர் ஒரு சூப்பர் ஹீரோ இல்லையா? அவர்கிட்ட ஒரு சூப்பர் பவர் மட்டும் கிடையாது, அவர்கிட்ட இன்னொரு சூப்பர் பவர் கூட இருக்குது. என்ன அப்படின்னா ஹி கேன் ஸ்விஃப்ட் ஹிஸ் ஹெட் டு அ 180 degree. 180 degreeக்கு அவரால் அவரோட ஹெட்டை ஸ்விஃப்ட் பண்ண முடியும். அதனால் அவர் உடனே எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்னு உடனே கால்குலேட் பண்ணிவிட்டு ஃபாஸ்ட்டாக ராக்கெட் மாதிரி அங்கே ஜம்ப் பண்ணிடுறாரு. ஜம்ப் பண்ண உடனே அந்த ஸ்னேக் பயந்துடுது. பயந்த உடனே இந்த டார்சியஸ் நம்ம டிக்கோ என்ன பண்ணுறாரு, உடனே ஒரு நல்ல ஸ்க்ரீச் சவுண்ட் கொடுக்குறாரு. இதை கேட்டோடனே ஸ்னேக் பயந்து போயிடுச்சு. ஸோ ஃப்ரம் தேட் த ஃபாரஸ்ட் பிகேம் ஹாப்பி அண்ட் தே சியர்ட் அப். லுக் ஹவு ஸ்வீட் அண்ட் க்யூட் தே ஆர். இவங்கெல்லாம் ஆல்மோஸ்ட் 45 million years இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. தே ஆர் தி லிவிங் fossils. ஸோ கைண்ட்லி ஹாவ் அ லுக் ஆன் them. Even tiny things can be wild, brave and strong. Hence proved. If you knew this, Tarsius as Tico already give a brown heart. And if you are knowing this animal for the first time, type new in the comment. Thank you for watching. Until then, take care. Bye-bye.